Dear moms, praise the Lord. Today Mom's Delight என்னன்னு பார்த்தீங்கன்னா January 26th நம்ம எல்லாருக்குமே தெரியும் குடியரசு தினம். ஸோ அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, இந்த நாளில் வந்து என்ன மெசேஜ் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவ பக்தி உள்ள சதையை பெற்றெடுத்து வளர்க்க வேண்டும் என்று சொல்லி என்ன பண்ணுவோம், ஆசைப்படுவோம் இல்லையா? ஸோ தேவ பக்தி உள்ள சதையை மாத்திரம் அல்ல, ஒரு தேச பற்றுள்ள பிள்ளைகளாக நம்ம என்ன பண்ணணுமா, வளர்க்க வேண்டும். ஸோ அது கர்த்தருடைய பார்வையில் நன்மையும் பிரியமாக இருக்கிறது. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் போடப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம வந்து எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதுள்ள ஜீவனம் பண்ண வேண்டும் என்றால் ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் என்ன பண்ணணுமா, ஜெபம் பண்ண வேண்டும், வேண்டல் செய்ய வேண்டும், விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது இல்லையா? இப்போ வந்து எப்படி வந்து நம்ம ஜெபிப்பது மாத்திரமல்ல, அதிகாரமுள்ள யாவருக்கும் என்ன பண்ணணுமா, கீழ்ப்படிய வேண்டுமா. ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வண்டியில் போகிறோம், வண்டியில் போகும்போது நம்ம என்ன பண்ணலாம், டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ வந்து சிக்னல் போடாமலே வந்து ரோட் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி நம்ம போனோம்னா, இதை பார்த்து கொண்டு நம்ம பிள்ளைங்களை என்ன பண்ணுவாங்க, ஓகே சிக்னல் போடலாம்னா ரோட் ஃப்ரீயாக நம்ம போகலான்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவங்களும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இதன் மூலயமா நம்மளுடைய தேசப்பற்று அங்கே என்ன பண்ணுறது, குறையுது இல்லையா? ஸோ தேசப்பற்றோடு கூட இருக்கணும்னா நம்ம அதிகாரத்திற்கும் அதிகாரமுள்ள யாவருக்கும் என்ன பண்ணணுமா, கீழ்ப்படிய வேண்டும். ஆக்சுவலி ரோமர் 13:1 2 சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினை வருவித்துக் கொள்கிறார்கள். ஸோ வந்து ஒவ்வொரு அதிகாரத்தில் இருக்கிறவர்களும் வந்து தேவனால் நியமிக்கப்பட்டவர்கள். ஸோ வந்து ஏசப்பா எதிர்பார்க்கின்ற ஒரு காரியம் வந்து அதிகாரமுள்ள யாவருக்கும் என்ன பண்ணணுமா, கீழ்ப்படியணுமா. ஸோ இப்படி வந்து அஸ் அ மதர், அஸ் அ பேரண்ட் நம்ம என்ன பண்ணணும், பிள்ளைகளுக்கு வந்து ஒரு தேசப்பற்று சொல்லி கொடுத்து வளர்க்கும் பொழுது ஒரு புதிய தலைமுறை என்ன பண்ணுறோம், உருவாக்குகிறோம். ஸோ நிச்சயமாக வந்து இப்படிப்பட்ட காரியத்தில் வந்து இப்படிப்பட்ட காரியம் வந்து தேவனுடைய பார்வையில் நன்மையும் பிரியமாக இருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். தேங்க்யூ.